இதில் கேப்டன் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ஹர்திக் பாண்டியா தலைமையிலான குஜராத் அணியும் மோத இருக்கின்றன. சென்னை அணி 5வது முறையாகவும் குஜராத் அணி 2வது முறையாகவும் கோப்பையை வெல்லும் தருணத்தில் உள்ளன. இந்த நிலையில் சென்னை அணிக்காக இறங்கி விளையாடும் அம்பத்தி ராயுடு IPL தொடரிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இன்றைய போட்டியை தன்னுடைய இறுதிப் போட்டி என தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் 2 சிறந்த அணிகள் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் 204 போட்டிகள், 14 சீசன்கள், 11 பிளே ஆஃப்கள், 8 இறுதிப் போட்டிகள், 5 கோப்பைகள், இன்று 6வது. இது ஒரு நல்ல பயணம். இன்று இரவு நடக்கும் இறுதிப் போட்டிதான் IPLலில் எனது கடைசி ஆட்டமாக இருக்கும் என்று முடிவு எடுத்துள்ளேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. நோ யூட்டன் என பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.